காட்டுல ஏதோ பேர்ல வாழ்ந்த பறவைங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு பேர் வச்சவர் பிரிடியாக்ஸ் ஜான் செல்பி 1836ல இந்த பேர்ட்ஸை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ இந்த பேரை வச்சிருக்காரு. லவ் பண்றதுனால லவ் பேர்ட்ஸ். அப்ப கழுகுகளுக்கு டேஞ்சர் பேர்டுன்னு வச்சிருக்கணும். வீடுகள்ல ரெண்டு வகையான லவ் பேர்ட்ஸை நம்ம வளர்க்கலாங்க. அதாவது கண்ணத்துல கருப்பு நிறம் இருக்கிற பேர்டு, அப்புறம் இன்னொன்னு வந்து கழுத்துல வெள்ளை கலர் வளையம் வச்சிருக்க பேர்டு. இந்த ரெண்டுமே இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாத்திக்கும். அப்படியே என்ன மாதிரி காடுகள்ல சுதந்திரமா வாழ்ற லவ் பேர்ட்ஸ் எல்லாமே மரப்பொந்துகள், அப்புறம் பாறை இடுக்கு, அப்புறம் வந்து பெரிய பெரிய கள்ளிச்செடியில ஓட்ட போட்டு அதுக்குள்ள வாழுங்க. கூட்டமாவே வாழ்ந்தாலும் அதோட கூண்டுக்குள்ள ஜோடியா தான் இருக்கும். பிரைவசி முக்கியம் இல்ல. லவ் பேர்ட்ஸ் கிட்ட இருக்கிற இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது பிறந்ததுல இருந்து 10 மாசத்துக்கு அப்புறம் இறக்குற வரைக்கும் பாத்தீங்கன்னா இனம் சேர்ந்துகிட்டே இருக்கும், கணக்கே இல்லாம. வேற வேலை பாக்குறதே இல்ல போல இருக்கு. லவ் பேர்ட்ஸ் ஜோடியா தான் வாழும். ஒன்னு பிரிஞ்சுட்டா அது கூடிய சீக்கிரம் இறந்துரும் அப்படின்னு சொல்றது ஓரளவுக்கு உண்மை. ஏன்னா ஜோடி பிரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மன உளைச்சல் காலாகி சரியா சாப்பிடாம ரெஸ்ட்லெஸ்ஸா அது உயிரை விட்டுருங்க. எங்க அம்மா கூட திட்டுவாங்க, கூண்டுல வச்சு வளர்க்காத, கஷ்டப்படுத்தாத, இறந்துருச்சுன்னா அது பாவம்.